குளிச்சுட்டு கிளம்பிட்டாங்க இன்னைக்கு. இன்னையோட பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து 49 நாள் ஆயிடுச்சுங்க. ஆமாம், என்னோட சேர்த்து 49 நாள். இப்போ நம்ம வாத்துறுதி என்ற இடத்துல இருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் ஆளுங்க மோஸ்ட்லி நம்ம தமிழ் ஆளுங்க இந்த இடத்துல இருப்பாங்க. நம்ம வீடு கட்ட போவாங்களா கார வேலை, அங்கெல்லாம் நம்ம தமிழ் ஆளுங்க அதிகமாக வேலை செய்கிறாங்கல்ல, அந்த இடம் வந்து தங்கியிருக்கிற இடம். தங்கிற இடம் இந்த இடம் தான். வாங்க அவங்க இங்கே எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம். அவங்கள்ட்ட பேட்டியில் எடுக்க மாட்டேன், அப்படியே காமிக்கிறேன் பார்வையில். அதேமாதிரி வந்து இங்கே பக்கத்துலேயே நம்ம இந்தியன் நேவி இருக்குது, நம்ம கடற்படை நேவி இருக்குது. அதையும் ட்ரை பண்ணி பார்க்குறேன், வீடியோ எடுக்க முடிஞ்சா எடுக்கிறேன். சரி வாங்க போகலாம். நம்ம இங்கே தாங்க தங்கியிருந்தோமே. இங்கேனா இங்கே இல்லை, அந்த ரூமு தங்கியிருந்தோம். சின்னோண்டு எல்லா இடமும் சின்னோண்டு தான் இருக்குது. பாத்ரூம் வந்து எல்லாமே இங்கே சின்னோண்டு தான் இருக்குது. இதில் ஹைலைட்டே நினச்சிக்காங்க, கிட்டத்தட்ட இங்கே ஒரு 20-30 வீடு இருக்குதுங்க. எல்லா வீட்டுக்குமே அந்த ஒரு சின்னோண்டு பைப் இருக்குல்ல, இந்த பைப்பு தான். ஒரு 20-25 வீடு 30 வீடு இருக்குன்னு வச்சுங்களேன். எல்லாத்துக்குமே அந்த ஒரு பைப்பு தாங்க. குடிக்கிறதா இருந்தாலும், குளிக்கிறதா இருந்தாலும், துணி துவைக்கிறதா இருந்தாலும் எல்லாமே அந்த இந்த இந்த ரவுண்டு ஃபுல்லாகவே எனக்கு இங்கே வந்து கவர் பண்ண முடியல எல்லா இடத்தையும். இந்த ரவுண்டு ஃபுல்லாகவே இதை இருங்க, கொஞ்சம் பேக்கில் போய் காமிக்கிறேன் இருங்களா, திருப்பி காட்டுறேன். இது ஃபுல்லாகவே இன்னும் கொஞ்சம் அந்த சைட்லாம் வீடு இருக்குது. இது எல்லா இடமுமே அந்த ஒரு பைப்பு தான். குடிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே அந்த ஒரு பைப்பு தாங்க. வாங்க கொஞ்சம் வெளியே போய்க்கும். அதேமாரி இதில் என்ன ஒரு சிக்கலான விஷயம்னா, மழை பெஞ்சா ஃபுல்லாக தண்ணியாக நிற்கும், சரியான தண்ணி. அதாவது இன்னொன்றுன்னா இங்கே வந்து கடை மூடுவாங்க. காலையில் நைட்டு மட்டும் தான் கடை ஓப்பனு. நம்ம தமிழில் தான் கிடச்சிடும். காலையில் நைட்டு இங்கே மட்டும் தான் கடை ஓப்பனு. இந்த இதெல்லாம் இதான் மிலிட்ரி, அந்த நேவி இது. இப்போ அங்கே தான் போக போகிறோம். சரி வாங்க அப்படியே போவோம். இப்போ நான் காமிச்சல அந்த இடம் மட்டுமே இல்லை நம்ம வாத்துடி தமிழங்க இருக்கிற இடம். பட் ஹிந்திக்காரங்களும் இருக்கிறாங்க இங்கே அதிகபட்சம். ஆனால் பார்த்தா தமிழங்க தான். இது மட்டும் இல்லை, அது நீட்டுங்க. இதை காமிக்க பாருங்க, கண்ணு கட்டின தூரம் வரைக்கும். நான் மேப்பில் போடுறேன் கடைசியாக பாருங்கள், அந்த மேப்பில் காட்டுறேன் இந்த இடம்னு சொல்லிட்டு. அந்த இடம் ஃபுல்லாக தமிழங்க, ஹிந்திக்காரங்க கொஞ்சம் கம்மியாக இருப்பாங்க. சரி வாங்க போவோம். நல்லா இருக்குதானே இடம், நல்லா இடம்லாம் பார்க்க சுத்தமாக தான் இருக்குது. பட் இன்னும் ஒரு இதெல்லாம் அந்த மழை வந்தால் தான் தாங்க முடியாது. சரி வாங்க, அந்த நேவி இருக்குல்ல அங்கே போயிட்டு அப்படியே நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணிக்கிறேன். நம்ம வந்து ரயில்வே அந்த இது பேர் தண்டவாளம், சாரி தண்டவாளத்து வேறு நடந்து போகிறோம். ரயில் வந்தால் கூட திடீர்னு எகிரி இது மேலே தான் சைடில் ஊதிச்சவன் போல். மேகம் ஃபுல்லாக கருமேகம் சூழ்ந்துருக்குதுங்க, தெரியுது உங்களுக்கு? ஃபுல்லாக கருமேகம், வேறு லெவலில் அது கிளைமேட். ஆனால் பார்க்க சரி வாங்க, மழை வரத்துக்குள்ளே நான் போயிட்டு அது உங்களுக்கு காட்ட முடிஞ்சா போய் காட்டுறேன் வாங்க. தெரியுதாங்க உங்களுக்கு? அது வந்து கேட்டு இங்கே லாங்கில் இருக்கிறேன், கிட்ட போய் உங்கள்கிட்ட கேட்கணும். அங்கே மிலிட்ரி எல்லாம் இருக்கிறாங்க, தெரியுதா? சரி வாங்க நம்ம அவங்கள்ட்ட போய் கேட்டு போயிட்டு அப்படியே வீடியோ நான் கிட்ட போயிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிறேன். என்ன சொல்கிறாங்க பார்த்துட்டு. மிலிட்ரி அண்ணன் இருக்கிறாங்க, தெரியுதா உங்களுக்கு? ஜூம் பண்ணல, அப்படியே காட்டுறேன். எடுக்கலான்ட்டாங்க. இங்கே ஒரு போலீஸ் என் பக்கத்தில் நின்றுருந்தாங்களா, அந்த அண்ணன்ட்ட கேட்டேன். இதேமாதிரி நான் அது போய் உள்ளே போய் பார்க்கலாமா இல்லை வீடியோ எடுக்கலாமா கேட்டேன். இல்லை தப்பி எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அவங்க. ஏன்னா இல்லை வெளியே வச்சு எடுத்துக்கிறேன்னு கேட்டேன். இல்லை வெளியே எடுக்கக்கூடாது, இது வந்து மிலிட்ரி நம்ம நேவி இல்லை, அதனால் கொஞ்சம் செக்யூராக வேணுமா. அது வாயில் வரலங்க. அதெல்லாம் எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. அதெல்லாம் நான் சைடில் உங்களுக்கு தெரியாமல் வச்சுட்டு போகிறேன். வேறு வழி இல்லை. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் காட்டணுமே உள்ளதை, அங்கே இருக்கிறாங்க தெரியுதா மிலிட்ரி ஆளுங்களாம். உங்களுக்கு வந்ததுக்கு எதையாச்சும் காட்டணும்ல, அதால் தான் சொல்லி காட்டுறேன். இது வந்து அந்த ஐஸ்லேண்டாட்டம் இருக்குது. ஐஸ்லேண்டா அது சின்னோண்டு அங்கே இருக்குதுங்க இந்த இடம். சரி வாங்க போவோம். இங்கே அதிகபட்சம் மிலிட்ரி ஆளுங்க, எங்கே பார்த்தாலும் மிலிட்ரி ஆளுங்க தான். இந்த அங்கே தெரியுது அந்த மூலையாக நிற்கிறாங்களே, எனக்கு இங்கேருந்து பார்க்க தெரியுது. அதாவது ஜூம் பண்ண, இதுக்கு மேலே ஜூம் பண்ண முடியலங்க. 4x தான், அதால் இதில் ஜூம் பண்ண முடியல. இந்த அளவுக்கு தான் ஜூம் பண்ண முடியுது. அதிகபட்சம் எங்கே பார்த்தாலும் மிலிட்ரி ஆளுங்க தான் நிற்கிறாங்களே. சரி வாங்க அப்படியே போவோம். இங்கே போர்டே வச்சுக்கிறாங்க பாருங்க, நம்ம இந்தியன் நேவின்னு சொல்லிட்டு. எங்க எம்மாமா பெரிய கப்பல் இருக்குது பாருங்களா. இப்போ நம்ம அங்கே தான் போக போகிறோமே. அந்த கப்பல் இருக்குதுல்ல, அந்த இடத்துல தான் போட சொல்லிட்டு இருக்கோம். பட் உள்ளே விடுவாங்களான்னு தெரியல. இங்கே ஒரு சின்னோண்டு படகு வருது, நாங்கள் போயிட்டு ட்ரை பண்ணி பார்ப்போமே. விட்டாங்கன்னா போய் உள்ளே எப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். ரொம்ப நாள் ஆசை அதே மாதிரி இடத்துலாம் போகலாம்னு சொல்லிட்டு. பட் நாங்கள் போனதெல்லாம் இல்லை. எவ்வளோ பெரிய கப்பல் இருக்குது பாருங்க. பட் இதோட பெருசாலாம் இருக்கும். நான் பார்க்கறது ஃபர்ஸ்ட் டைம் வருஷம். சரி வாங்க, இங்கே ஒரு படகு வருது, நம்ம அங்கே போயிட்டு உள்ளே விடுவாங்க, போய் கேட்டு பார்ப்போமா இது எவ்வளோ லாங்கு. அப்படி இந்த ரோட்டையே போய் சுற்றிட்டு போகணும், கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். சரி அதெல்லாம் பரவாயில்ல, நம்ம அங்கே போயிட்டு அப்படியே வீடியோ எடுக்கிறேன். நல்லா இருக்குதானே இடம் பார்க்க. சரி வாங்க அங்கே போகலாம். வந்துக்கிட்டே இருந்தாங்க, நெடுக்க மீன் பிடிக்கிறாங்க, தெரியுதா உங்களுக்கு? நெடுக்க அவ்வளோ கண்ணு கெட்ட வரைக்கும் மீன் ஆளுங்க பிடிச்சிட்டே இருக்கிறாங்க. அடா போங்க, இன்னைக்கு நம்ம எதுக்குள்ளமே உள்ளங்க வெறுப்பாயிடுச்சு. சே, ஒன்று மிலிட்ரிக்குள்ளேயாச்சும் போகலான்னு ஆசைப்பட்டான், அங்கேயும் போக முடியல. ஒன்று இல்லை அந்த கப்பல் காமிச்சல, சரி அங்கேயாச்சும் போய் கேட்டா. சரி நாங்கள் இதேமாரி சுற்றி பார்க்க சொல்லிட்டு வந்தேன், இதுமாதிரி பார்க்காம சொல்லிட்டு கேட்டேன். இல்லை தம்பி கவர்மெண்ட்டு தான் தராங்க, பட் ஆனால் உள்ள அதர் ஆளுக்கெல்லாம் பப்ளிக்ல யாரும் அலோடு இல்லை. ஆஃபீஸுக்கு மட்டும் இன்னும் ஏதாச்சும் வேலைனா மட்டும் தான் உள்ள அலோடாம். மிச்சப்படி வேறு நம்மளாம் உள்ளே பார்க்க முடியும், சுற்றிலாம் பார்க்க முடியாதான். இதுக்குன்னு ஒரு இடம் இருக்கான், பட் அது இங்கேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் இருக்குது. அங்கே போகணும்னு நினச்சோம். டைம் இப்போ 5:30 ஆகிடுச்சு. அப்புறம் வேலை விட்டு வந்துடுவாங்க. இதுக்கப்புறம் நம்ம போனால் வரதுக்கு டைம் ஆகிடுங்க.
அதான் நம்ம அங்கே போகல. சரி, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நாளைக்கு வேறு இடம் நம்ம பார்த்து வச்சுக்கிறோம், அங்கே போகலாம். அது என்ன இடம்னு சொல்லிட்டு நாளைக்கு சொல்கிறேன், இன்றைக்கி எதுவும் சொல்ல முடியாது. நம்ம சேனல் ஆச்சு புதுசாக பார்க்குற இந்த மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நம்ம இன்ஸ்டா மறக்காம ஃபாலோ பண்ணிங்க. வரங்க போகிறோம் நம்மளும் பார்த்துட்டு போகிறாங்க. சரி வாங்க, இதோட வீடியோ முடிச்சிக்கலாம். எங்க அந்த சின்னோண்டு தீவாட்டம் தெரியுதுல்ல, இந்த இடம் தாங்க நம்ம தமிழ்நாடு இருக்கிறோம். அந்த மிலிட்ரி, இந்தியன் நேவி மிலிட்ரி, அதுவும் இந்த இடம் தாங்க. நம்ம ஜூம் பண்ணுறோமாங்களா, இந்த சின்னோண்டு வாலாட்டங்கத்தில் இது வந்து நம்ம தமிழ்நாடுங்க இருக்கிற இடம். இது ஃபுல்லாகவே நம்ம தமிழ்நாடுங்க. இந்திக்காரங்க கம்மி தான், பட் தமிழ்நாடுங்க அதிகபட்சம். அதுக்கப்புறம் இது ஃபுல்லாகவே இதை ஜூம் பண்ணி காட்டுற மாதிரி, இது ஃபுல்லாகவே அதிகபட்சம் பார்த்திங்கன்னா நம்ம இந்தியன் நேவி இருக்கிறாங்கல்ல, ஆர்மி, அவங்க தாங்க. இது ஃபுல்லாகவே அவங்க மட்டும்தாங்கிறாங்க. இந்த இடம் ஆனால் பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்குங்க. வந்து பார்க்க பாருங்க.